ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே போனோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கிற அகஸ்தியார் ஃபால்ஸ்க்கு தான். ஸோ இந்த ஃபால்ஸ் வந்து பார்த்திங்கனாவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கேருந்து நடந்து போகிற இடம், அப்புறம் அதோட சரௌண்டிங்ஸ் அண்ட் அந்த டேம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிற பிளேஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர்பாக இருந்துச்சு. நாங்கள் ஏர்லி மார்னிங்கே கிளம்பி போயிட்டோம். அப்போவுமே பார்த்திங்கன்னா கூட்டமாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த வியூ பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகாக இருந்துச்சு. கொஞ்சம் படிக்கட்டுலாம் மேலே ஏறி போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் எனக்கு தான் வயசாகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு ஃபோட்டோஷூட் செஷன். அழகாக போஸ் எல்லாம் கொடுத்தாச்சு ஃபோட்டோஸ்க்கு. ஒரு 2-3 ஃபோட்டோ தான் எடுத்தேன். கடைசியில் பார்த்தா வீடியோ ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு குளிக்க போகிறோம். எனக்கு தண்ணியை பார்த்தாலே பயம். அதுவும் ஏர்லி மார்னிங் பயங்கர சில்லுன்னு வந்துச்சு. நான் உள்ளே போகவே மாட்டேன்னு சொன்னேன். இருந்தாலும் என்னை சண்டை போட்டு உள்ளே அமுச்சு விட்டார் என்னோட அவர். அப்புறம் கொஞ்ச நேரம் போய் தலையை நல்லா நனைச்சிட்டு, அதுவும் சைடில் இருந்து நினச்சேன், நடுவில் போய் நினைக்க சொல்லி ஒரே சண்டை என்கிட்ட. நான் சண்டை போடும். அப்புறம் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு ரொம்ப ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. அந்த வாட்டர் மேலே பட வெளியே வர்றதுக்கே மனசு இல்லை. கொஞ்ச நேரம் நல்லா அங்கே வாட்டர் நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வீடியோ கேப்சர் பண்ணிவிட்டு அங்கேருந்து வெளியே வந்தாச்சு. வரப்போ பார்த்தோன்னா எங்கள் இந்த மங்கி வந்து அழகாக க்யூட்டாக கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வீடியோ எடுக்கணும், அதுக்கு ஷை ஆகிடுச்சு. பாய்.